Hello everyone, this is Revati Sundaram from Be Make Me. So in the video la vandu nama beautiful ana or negative dark filling design nama paaka porom. Mehndi negative design. இந்த generally vandu lotus அந்த மாதிரி flowers இல்லாம இது கொஞ்சம் டிஃபரண்டான ஒரு flower யூஸ் பண்ணி அதுல நம்ம parrots இருக்க மாதிரி ஒரு dark filling நம்ம பண்ண போறோம். And இதுக்கு நான் first வந்து ரெண்டு leaf போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு சின்ன hump மாதிரி கனெக்ட் ஆகுற மாதிரி போட்டுட்டு flower petals எல்லாமே வந்து நான் கனெக்ட் ஆகுற மாதிரி ஜாயின் பண்ணிருக்கேன். And அது பக்கத்துல வந்து நான் parrot வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு நான் parrot draw பண்றேன். parrot draw பண்ணி முடிச்சிட்டு இந்த நெகட்டிவ் ஃபில்லிங்க்கு நான் ஒவ்வொன்றுத்துக்கு கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்க அந்த parent and வந்து சென்டரில் இருக்க ஃப்ளவர் மட்டும் தான் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம். அண்ட் அதை தாண்டி ரிமைனிங் இருக்க ஸ்பேஸில் எல்லாத்துலேயுமே இந்த குட்டி குட்டியாக வந்து இந்த ஃப்ளாரோட பட் மாதிரி நம்ம ட்ரா பண்ணி ஃபில் பண்ண போகிறோம். நான் ஃபர்ஸ்டே வந்து எனக்கு ஒரு இன்விசிபிள் லைன் மாதிரி நான் ட்ரா பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். அந்த திலகம் ஷேப்பில் ஒரு இன்விசிபிள் லைன், ஏன்னா நான் வந்து அந்த திலகம் ஷேப்லேயே என்னோடய டார்க் ஃபில்லிங் வரணுன்றதுக்காக அந்த இன்விசிபிள் லைன் நான் போட்டிருக்கேன். நான் இப்போ ஃபில் பண்ண போகிற எல்லா டிசைன்ஸையும் வந்து அந்த இன்விசிபிள் லைன்குள்ளேயே வந்து நான் இருக்க ஸ்பேஸ் எல்லாம் வந்து நான் ஃபில் பண்ணுற மாதிரி அங்கங்கே ஸ்மால் பட்ஸு ஸ்மால் ஸ்ப்ரில்ஸ் போட்டுட்டு அண்ட் கீழே ஒரு ரோஸ் ஃப்ளவர், பிகாஸ் இங்கே நல்லா ஹியூஜ் ஸ்பேஸ் இருக்குது, அதனால ஒரு ரோஸ் ஃப்ளவர் இந்த சைடு அண்ட் அந்த சைடு ஒரு ரோஸ் ஃப்ளவர் வரா மாதிரி நான் ட்ரா பண்ணியிருக்கேன். அண்ட் எல்லாமே நான் தின் லைனாக நான் ட்ரா பண்ணுறேன், நான் திக் லைனாகவே ட்ரா பண்ணல. ரொம்ப நிறைய ஸ்பேஸ் விடக்கூடாது, நம்மளுடைய நெகட்டிவ் ஃபில்லிங்கை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்பேஸ் விடக்கூடாது. க்ளோஸராக தான் நம்ம டிசைன்ஸ் பண்ணணும். நம்ம ஃபில் பண்ணுற இடம் கம்மியாக இருக்கணும், நம்மளோட டிசைன்ஸ் நிறைய இருக்கணும், அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரியும். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணவே அப்படியே ஃபில்லிங் பண்ணிட்டு வரக்கூடாது. அவுட்லைன் ப்ராப்பராக ட்ரா பண்ணிவிட்டு அந்த அவுட்லைனை ட்ரை ஆக விட்டுட்டு தான் நம்ம அதை சுற்றி டார்க் ஃபில்லிங் பண்ணணும், இல்லைனா நம்மளுடைய டிசைன்ஸ் வந்து ஸ்மஜ் ஆகிடும். ஸோ நான் எவ்வளோ அழகாக வந்துட்டு இருக்க ஸ்பேஸிங் எல்லாம் யூஸ் பண்ணி லீவ்ஸு ஸ்ப்ரில்ஸு ஃப்ளவர்ஸே போட்டு அப்படியே நான் கவர் பண்ணிட்டு வர பாருங்கள். அந்த என்னோடய அவுட்லைனை தாண்டி போகாமல் நான் அழகாக நான் கவர் பண்ணிகிட்டே வரேன். ரிமைனிங் இருக்க ஸ்பேஸில் சின்ன சின்ன சர்க்கிள்ஸ் லீவ்ஸ் போட்டு நான் கவர் பண்ணிக்கிறேன். அண்ட் இதுக்கப்புறமா நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதுக்கு நம்ம பார்டர் மாதிரி கொடுக்கணும். அண்ட் உள்ளே இருக்க இடத்துலலாம் ஷேடிங்ஸ், ஏன்னா ஃப்ளார் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது, அந்த ஃப்ளார் ரொம்ப எம்டியாக இருந்தால் நல்லா இருக்காதுன்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா அந்த ஃப்ளாருக்கு நான் ஷேடிங்ஸ் கொடுக்க போகிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு அவுட்லைன் நான் கொடுத்துருக்கேன் எல்லா டிசைனுக்கும் சுற்றி, பிகாஸ் அந்த அவுட்லைனும் ட்ரை ஆனதுக்கப்புறமா தான் நான் நெகட்டிவ் ஃபில்லிங் கொடுப்பேன். அந்த அவுட்லைனுக்குள்ளவே என்னோட நெகட்டிவ் ஃபில்லிங் வெளியில் போகாமல் அழகாக பர்ஃபெக்டாக எனக்கு அந்த ஷேப் கட் ஒர்க் மாதிரி வரணுன்றதுக்காக அந்த அவுட்லைன் நான் கொடுத்துருக்கேன். அண்ட் இப்போ வந்து உள்ளே நான் ஷேடிங்ஸ் கொடுக்குறேன். என்னோட ஷேடிங்ஸ் பாருங்கள், என்னோட கோனை வச்சு நான் ஸ்ட்ரோக்ஸ் மாதிரி போட்டுகிட்டே வரேன். நான் பக்கத்துலேயே வந்து நான் ஸ்க்ராட்ச் பண்ணி ஸ்ட்ரோக்ஸ் போட்டு வரேன். நான் இந்த ஷேடிங்ஸ் பண்ணும்போது என்னோட பேப்பரில் இருக்கட்டும், இல்லை நீங்கள் கையில் பண்ணும்போது ஸ்க்ராட்ச் பண்ணியே நீங்கள் போட்டுகிட்டே வரணும். அதாவது டச் பண்ணி நோட்டை டச் பண்ணி ஹேண்ட்ஸை டச் பண்ணி நீங்கள் ஷேட்ஸ் பண்ணணும். நம்ம எத்தனை நேரம் அவுட்லைன் பண்ணும்போது நோட்டை டச் பண்ணாமல் அவுட்லைன் பண்ணணும், பட் நம்ம ஷேடிங்ஸ் பண்ணும்போது எப்போவுமே வந்து டச் பண்ணி பக்கத்தில் ஷேட்ஸ் பண்ணணும், ரொம்ப தூரமாக ஷேட்ஸ் பண்ணக்கூடாது. ஓகே, நான் ஷேடிங்ஸ் எங்கெல்லாம் தேவைப்படுதோ, எந்தெல்லாம் கொஞ்சம் ஹியூஜ் ஏரியாவாக இருக்கும் அந்த இடத்துல மட்டும் ஷேட்ஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த ரோஸ் ஃப்ளார்ஸில் கூட இன்னர் கார்னர்ஸில் மட்டும் ஷேட்ஸ் பண்ணுறேன், மேலே இருக்கிற ஸ்பேஸிங் நான் விட்டுடுறேன். இந்த ஷேடிங் பண்ணும்போது கூட நம்மளோட அவுட்லைன் ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும். அவுட்லைன் ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி ஷேட்ஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து அவுட்லைன் வந்து ஸ்மஜ் ஆகிடும், நம்மளுக்கு ப்ராப்பர் ஷேப் கிடைக்காது. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போவுமே அவுட்லைன் ட்ரை ஆனதுக்கப்புறமா ஷேட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா என்னோடய ஃபில்லிங்ஸ் நான் பண்ணிகிட்டே வரேன். டார்க் ஃபில்லிங் நல்லா ப்ராடக்டை ப்ரெஸ் பண்ணி வெளியில் ரிலீஸ் பண்ணி நான் ஃபில்லிங்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ப்ராடக்ட்டை நான் ப்ரெஸ் பண்ணி தான் ஃபில்லிங்ஸ் பண்ணணும், எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. பேப்பரில் ஸ்க்ராட்ச் பண்ணி எக்ஸஸ் இருக்க ப்ராடக்ட்ஸ் அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணக்கூடாது. அப்புறம் லாஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு அவுட்புட்டில் என்ன ஆகும்னா அங்கங்கே வந்து ப்ராடக்ட் இல்லாமல் அந்த இடத்துலலாம் கேப்பாக ஹோல்ஸ் தெரியும் கலர் வரும்போது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஃப்ளாரோ நம்ம என்ன சப்ஜெக்ட் ட்ரா பண்ணியிருக்கோமோ அதை அவுட்லைனை அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்கிட்டே நான் வந்து ஃபில் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் அதுக்கு நான் அவுட்லைன் அப்படியே சுற்றி டார்க் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிமைனிங் இருக்க ஸ்பேஸில் ஃபில் பண்ணுறேன். ஸோ அவுட்லைன் நான் சுற்றி அவுட்லைன் மாதிரி போட்டுட்டு திக்காக அதுக்கப்புறமா நான் சுற்றி ரிமைனிங் இருக்க ஸ்பேஸில் ஃபில் பண்ணுறேன். அப்போ தான் நம்மளோட அவுட்லைன் வந்து டிஸ்டர்ப் ஆகாது. ஸோ அவுட்லைன் டிஸ்டர்ப் ஆகாத அளவுக்கு நல்லா ட்ரை ஆக விட்டுட்டு நான் ஃபில் பண்ணிக்கிட்டே வரேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்து வருது பாருங்கள், ஏன்னா நான் என்னோடய அவுட்லைன் வந்து கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்கள் ஒரு பியூட்டிஃபுல்லான டார்க் ஃபில்லிங் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச். அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.